Hello viewers, நான் ஹேமா சுப்ரமணியன். Welcome to Home Cooking தமிழ். இன்னைக்கு மஞ்சள் பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறீங்க. மஞ்சள் ஒரு நல்ல ஆன்டிசெப்டிக், இதுல நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ ரெசிபி போகலாம். To watch this recipe in English, click on the link given in the description box. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மஞ்சள் பால் செய்ய நான் ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன். இது மஞ்சள் செடி வேரோட இருக்கு. இந்த வேர் பகுதி தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள். இதை போட்டு தான் நான் இன்னைக்கு மஞ்சள் பால் செய்ய போகிறேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சள் கிழங்கோட வாசனை பிரமாதமாக இருக்குது. இதோட கலர் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு. இதோட மேல் தோலை சீவுங்க. இப்போ இது ஆரஞ்சு கலர்ல இருக்கு. ஆனா நல்லா காஞ்ச பிறகு மஞ்சள் நிறத்துக்கு வந்துடும். ஃப்ரெஷ் மஞ்சள் கிழங்கு ஆரஞ்சு கலர்ல தான் இருக்கும். இரும்பல், தொண்டை வலி, காய்ச்சல் இருக்கிறவங்க இந்த பால் குடிக்கலாம். மஞ்சள் கலந்த பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. உங்ககிட்ட மஞ்சள் கிழங்கு இல்லைன்னா சமையலுக்கு யூஸ் பண்ற மஞ்சத்தூள் போட்டு கூட இந்த பால் செய்யலாம். தேவையான மஞ்சள் இப்போ ரெடி. அடுத்து மஞ்சள் பால் செய்யலாம். சாஸ்பேன்ல 2.5 இருந்து 3 கப் பால் ஊற்றுங்க. இதில் நான் மஞ்சள் கிழங்கு போடுறேன். உங்களுக்கு எந்த அளவு கலரும் டேஸ்ட்டும் வேணுமோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி துருவி போட்டால் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அடுத்து இதில் ஃப்ரெஷ் மிளகுத்தூள் போடுங்க. இதோட அளவும் உங்கள் விருப்பப்படி போட்டுக்கலாம். வேணும்னா ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பால் கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விடுங்க. ஒரு பவுல்ல வடிகட்டிடுங்க. கடைசியா 3 டேபிள் ஸ்பூன் தேன் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஆரோக்கியமான மஞ்சள் பால் தயார். மஞ்சள் பால் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. மிளகு பொடி ஒரு அளவாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா காரம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஸோ உங்ககிட்ட மஞ்சள் கிழங்கு இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் வச்சு கூட இந்த பால் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மஞ்சள் பாலை செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. நல்லா ரசிச்சு குடிங்க. You can get a copy of our first edition of the home cooking book on 21 Frames.